ஹாய் கிட்ஸ், வெல்கம் டு கிட்ஸ் மினியேச்சர் குக்கிங். இன்றைக்கி நம்ம குட்டீஸ்க்குலாம் ரொம்ப பிடிச்ச க்ரீமி ஒயிட் பாஸ்தா தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? garlic, capsicum, carrot, மைதா, lemon, salt, herbs, பால், ஆனியன், பாஸ்தா, அப்புறம் தண்ணி. இந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் வச்சு இப்போ நம்ம பாஸ்தா செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். அந்த தண்ணியோட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஏன் சேர்க்குறோன்னா பாஸ்தா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வேகிறதுக்காக எண்ணெய் சேர்க்குறோம். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ பாஸ்தாவை அதில் போட்டுடலாம். பாஸ்தா வெந்துடுச்சு. இப்போ தண்ணி இல்லாமல் பாஸ்தாவை வடிகட்டி எடுத்துக்கலாம். பாஸ்தா ட்ரெயின் பண்ணியாச்சு. இப்போது நம்மக்கிட்ட இருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு அது கூட கார்லிக் போட்டுட்டு ஆனியன் போட்டு லைட்டாக வதக்கிட்டு அப்புறம் கேரட், கேப்சிகம் போட்டு லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். பாஸ்தா கூட மிக்ஸ் பண்ணுறதுக்கு வெஜிடபிள்ஸ் ரெடி ஆகிடுச்சு. அடுப்பில் இன்னொரு பாத்திரம் வச்சு தேவையான அளவுக்கு பட்டர் போட்டு நல்லா உருக்கிக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்ச மைதா மாவை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். இப்போது நம்ம இதில் தேவையான அளவுக்கு பால் ஊற்றிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம எடுத்து வச்ச ஹர்ப்ஸை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்ச நேரத்துக்கு கொதிச்ச பிறகு நம்ம வேக வச்ச பாஸ்தாவை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாஸ்தா ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போது வதக்கி வச்ச வெஜிடபிள்ஸையும் அதில் சேர்த்துடலாம்.
அவ்வளோதான், நம்மளோட க்ரீமி ஒயிட் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி கொஞ்சமாக லெமன் ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே செம்ம அட்ராக்டிவாக இருக்குல்ல. இப்போது என்னோட குட்டி தம்பி இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்ல போகிறான். க்ரீமி ஒயிட் பாஸ்தா யம்மியாக இருந்துச்சுல்ல. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மதுரைக்கோ டாட்டா, பாய் பாய்.